கதம்ப சட்னி. சட்னிக்கு போடுற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கலவையாக வதக்கி அரைச்சி பண்ணுற இந்த சட்னி இருந்தால் 2 இட்லி எக்ஸ்ட்ராவாக உள்ளே போகும். 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சூடானோனி 3 பூண்டு, குட்டி பீஸ் இஞ்சி, பூண்டு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. 1 பச்சை மிளகா, மீடியம் சைஸ் வெங்காயத்தை பெருசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். 2 சிவப்பு மிளகா, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா போட்டுட்டு வெங்காயம் நல்லா வதங்கி லைட்டாக கலர் மாறினோடனே 1 தக்காளி போட்டு தக்காளி மசீர வரைக்கும் வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 10 கிராம் கொத்தமல்லி, 10 கிராம் புதினா போட்டு சுருங்கி வர வரைக்கும் வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 1/2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 1/2 டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை, 1/2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஆற விட்டுருங்க. குட்டி பீஸ் புளி போட்டு ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி அரைச்சிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி உங்களுக்கு சட்னி எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதுக்கேற்றபடி அரைச்சிட்டு 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயில் 1/2 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை பொரிய விட்டுட்டு பெருங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சட்னியில் ஆட் பண்ணிங்கன்னா கதம்ப சட்னி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.